ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அமெரிக்காவில் விவசாயம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு நேரடியாக ஒரு தோட்டத்துக்கு போயிட்டு அங்கே காய்கறி பழங்கள் எல்லாம் எப்படி விளைவிக்கிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். இங்கே கிடைக்கிற லோக்கல் காய்கறி பழங்களான பெர்ரிஸ், அதுக்கப்புறம் வந்து மற்ற வகையான காய்கறிகள்லாம் எப்படி விளையுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இந்த வாரம் மொத்தமுமே இப்படிதான் மழை பெஞ்சிட்டே இருக்கு. சியாட்டில்ல மழை பெய்யலின்னு தான் ஆச்சரியப்படணும். நம்ம போற இந்த விவசாய தோட்டம் வந்து கார்னேஷன்ல இருக்கு, வாஷிங்டன் ஸ்டேட்ல. பொதுவாக எல்லா ஃபார்ம்லேயுமே வந்து அவங்களோட ஃபார்ம் ஸ்டாண்டுன்னு வச்சுருப்பாங்க. அவங்களோட ஃபார்மில் விளைஞ்ச பொருட்கள் எல்லாம் வந்து விற்கிறதுக்காக அப்படியே குவாலிட்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஃபார்மில் உள்ள போயிட்டு திரும்பி வரும்போது வாங்கிட்டு போகலாம். குழந்தைங்களும் விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீக்கெண்ட்ல எல்லாம் குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் நடத்துகிறாங்க இந்த ஃபார்மில். இந்த ஃபார்மை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நல்லா சுற்றி பார்க்கணும் அப்படின்னா ஃபார்ம் சுற்றி நிறைய ட்ரெயில்ஸ் இருக்கு. அது போக இல்லாமல் ஸ்னோகோல்மி ஆறும் வர்றதுனால ரொம்பவுமே அழகா இருக்கும். முன்னாடி காலங்களில் இந்த ஸ்னோகோல்மி ரிவர் இங்கே போகும்போது யூ ஷேப்ல போயிருந்துருக்குது. அது அப்படியே காலப்போக்கில் அந்த ரிவரோட கோர்ஸ் மாறி அந்த யூ ஷேப் அப்படியே தனியாக பிரிஞ்சு இது ஒரு லேக் ஆயிடுச்சு. அப்படி பிரிஞ்சு வந்து அது வந்து ஆக்ஸ்போ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காளையோட கழுத்து பகுதி அந்த வளைஞ்சிருக்கிற மாதிரி, அதனால இதை வந்து ஆக்ஸ்போ லேக் அப்படின்னு சொல்றாங்க. தோட்டத்தோட இந்த பகுதியில நிறைய பூச்செடிகள், மேரிகோல்டு, அதுக்கப்புறம் புதினா அதெல்லாம் வச்சிருக்காங்க. இவங்க இதை பறிச்சுட்டு இருக்கிறதுனால நம்ம உள்ள போய் பார்க்க முடியாது. நம்ம அடுத்தது போய் பார்க்கலாம். அடுத்தது இந்த பகுதியில் ஃபுல்லாகவே ஆப்பிள் மரங்கள் தான். இப்போதான் ஆப்பிள் எல்லாமே பிஞ்சா இருக்கு. வாஷிங்டன் ஆப்பிள்ஸ் அப்படின்னாலே வந்து உலக புகழ் பெற்றது. இந்த பில்டிங் வந்து பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து விவசாய பொருட்கள், இங்க பறிக்கிற காய்கறி இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு, அப்படி இல்லை அப்படின்னா வந்து ஆடு மாடு அதெல்லாமே வந்து பாதுகாப்பு அதுக்காக வச்சுக்கிறதுக்கு எல்லாமே வந்து இந்த பான் தான் உபயோகப்படுத்துவாங்க. இந்த கொடியில வச்சு படர வச்சிருக்கிறது சுகர் ஸ்னாப் பீஸ். இந்த பட்டாணி வகை வந்து அப்படியே தோலோடையே மொத்த காயாவே சாப்பிடுவாங்க இங்க. அது ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்தது இந்த வரிசையில் இருக்கிற செடிகள் எல்லாமே ஃபாவா பீன்ஸ். நம்ம இன்னும் உள்ள போய் பார்த்தோம்னா மற்ற செடிகள் எல்லாமே கிரீன் ஹவுஸ்குள்ள வச்சிருப்பாங்க. இந்த செடிகளும் அதே மாதிரி தான் மூடி வச்சிருக்கிறதுக்கு காரணம், இங்க வந்து அதிகப்படியான மழை, அதுக்கப்புறம் குளிர், அப்புறம் வெயில் மாறி மாதிரி வர மாட்டி அதுக்கு எல்லாமே வந்து ஒரே சமமான வெப்பநிலை கொடுக்கறதுக்காகவும், எலி அதுக்கப்புறம் இந்த வண்டு பூச்சி அந்த மாதிரி தொல்லை இல்லாம இருக்கிறதுக்காகவும் செடிகளோட பாதுகாப்புக்காக வச்சிருக்காங்க. அடுத்து சாப்பிட்றதுக்கு இங்க தோட்டத்துக்குள்ளேயே ஃப்ரெஷ்ஷா இங்க பறிச்ச காய்கறிகள் வச்சு சூப்பரா மெனு வச்சிருக்காங்க. அதுவும் சாப்பிட்டு பார்த்தா ரொம்பவுமே நல்லா இருந்தது. இந்த ஸ்டால்ல நிறைய வகையான வண்டுகள், பட்டாம்பூச்சி, தேன்பூச்சி அதெல்லாமே வந்து அதோட மாதிரிகள் வச்சிருந்தாங்க.
how about this nice big yellow and black one? You ever see that one? Yes. Yeah, they just started flying about a few weeks ago. Look at me. Yeah. Caterpillar. Very good. So these are all preserved? I'm on allergy meds, but You got to be quick for some of them. Noise trying to attract the female, and he literally can zero in on the frog. Look at the house. இது வந்து குயின்ஸ் மரம். இந்த பழங்கள் பழுத்ததுக்கு அப்புறம் பார்க்கிறதுக்கு பேர் மாதிரி இருக்கும், ஆனா வந்து நல்லா புளிப்பா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்க இது வரைக்கும் இந்த பழம் வந்து டேஸ்ட் பண்ணதில்லை. இதுல பாருங்க இஞ்சி போட்டிருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாவுமே இஞ்சி. தோட்டத்தோட இந்த பகுதியில் வந்து ப்ளூபெரிஸ் வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நாளில் பழுத்துருச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக ப்ளூபெரிஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோட்டத்தில் மட்டும் இல்லை, நம்ம லேக் பார்க் அங்கே இருக்கிற கார்டனில், அதுக்கப்புறம் காலியான இடங்களில் கூட இந்த ப்ளூபெரிஸ் அதுக்கப்புறம் பிளாக்பெரிஸ் எல்லாம் நிறைய பார்க்க முடியும். இந்த தோட்டம் இது ஃபுல்லாவுமே பார்த்தீங்கன்னா ராஸ்பெரி போட்டிருக்காங்க. இந்த வகையான பெரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டை தாக்கு பிடிக்கிறதுங்காட்டி இதுக்கெல்லாம் கிரீன் ஹவுஸ் எதுவும் தேவைப்படல, இயற்கையாக அப்படியே வச்சிருக்காங்க வெளியிலேயே. இது ஃபுல்லாமே வந்து திராட்சை தோட்டம். இங்கே பாருங்க, இப்போதான் வந்து திராட்சைலாம் நல்லா அரும்புடுது. என்ன கொஞ்ச நாள் கழிச்சு வந்தால் நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. அடுத்த இந்த கிரீன் ஹவுஸ்ல தக்காளி கொடி மாதிரி வரது வச்சிருக்காங்க. இங்க எல்லா செடிகளுக்குமே, தக்காளி மட்டும் இல்லாம மற்ற எல்லா செடிகளுக்குமே தண்ணி வந்து சொட்டு நீர் பாசனம் மூலமா தான் கொடுக்குறாங்க. இங்க விளையிற எல்லா காய்கறி, பழங்கள், பூக்கள் எல்லாமே வந்து ஆர்கானிக் பொருட்கள் தான். எந்த வகையான அவங்க கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ், உரங்கள் எல்லாம் யூஸ் பண்றது கிடையாது. அடுத்து இந்த கிரீன் ஹவுஸ்ல ஸ்குவாஷ் வச்சிருக்காங்க. இது வந்து பூசணிக்காய் வகையை சேர்ந்தது. இதுல செடிகள் வச்சிருக்கிறதே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜா காய்க்கிற மாதிரி தான் வச்சிருக்காங்க. இது வந்து இவங்களோட நர்சரி. நம்ம முன்னாடி இருந்த ஸ்டால்ல பார்த்துருந்தோம்னா காய்கறி, பழங்களோட சேர்த்து செடிகளும் வச்சிருந்தாங்க. அந்த செடிகள் எல்லாமே வந்து வளர்த்துற இடம் இது. oh, you
நம்ம காய்கறி பழங்களெல்லாம் இங்கே எப்படி விளைய வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தாச்சு. அடுத்தது இங்கே இருக்கிற ஃபார்ம் ஸ்டாண்ட் போயிட்டு இங்கே இருக்கிற காய்கறி பழங்களெல்லாம் கொஞ்சம் வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம். என்னது ராடிஷ் முள்ளங்கி வாங்கிக்கலாம். கேபேஜ் இல்லை, ராடிஷ். பீட்ரூட் எடுத்துக்கலாம். என்னது ஓகேவா? மஷ்ரூம் வாங்கிக்கலாமா? What type of mushrooms are these ones? They're lion's mane mushrooms. What's the shelf life of it? How long can we store it? If it's just stored in a paper bag in the fridge, up to like a week. Okay, okay. இப்படி இதான் மஷ்ரூம்ஸ் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அமெரிக்காவில் வந்து எப்படி விவசாயம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ.